பொதுவாக இந்த மாதிரியான ஃபேன்ஸை இப்படி ஒரு பைப் வச்சு கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. அது எதுக்குன்னா நமக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி அந்த ஃபேனை ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு தான். ஆனால் அதில் கவனிக்க வேண்டிய விஷயம் ஒன்று இருக்குது. அது என்னன்னா, அந்த பைப்பில் மொத்தம் 2 எண்டு இருக்கும். ஒரு எண்டில் வெட்டி இருக்கும், இன்னொரு எண்டில் வெட்டி இருக்காது. அந்த வெட்டி இருக்கிற பக்கத்தில் தான் ஃபேனோட சாஃப்ட்டில் நம்ம கனெக்ட் பண்ணணும். அப்போ தான் நம்ம போல்ட் நட் போட்டு டைட் பண்ணும்போது அது எந்த ஒரு ஷேக்கும் இல்லாமல் நல்லா டைட்டாக இறுக்கி பிடிக்கும். ஒருவேளை அந்த வெட்டி இல்லாத பக்கத்தை ஃபேனோட சாஃப்ட்டில் நம்ம கனெக்ட் பண்ணிட்டோம்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக ஆடிக்கிட்டே இருக்கும். லைட்டாக தானே ப்ரோ ஆடுது, இதில் என்ன ப்ராப்ளம், அப்படியே விட்டுறலாமே அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அது கொஞ்சம் கொஞ்சமாக ஆடி நம்ம போட்ட போல்ட்டை கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ச்சி தின்னுடும். அது காலப்போக்கில் இந்த மாதிரி மாறிடும். அதோட மீதி பேலன்ஸில் தான் ஃபேனே தாங்கிட்டு நிற்கும். அதை அப்படியே கண்டுக்காம விட்டீங்கன்னா உங்களுக்கு கபால மோச்சம் கன்ஃபார்ம். என்னடா சீலிங்ல ஃபேனை காணோம், கீழே டேபிள்ல போடுறா. என்னடா ஒரு சீலிங் ஃபேன் டேபிள் ஃபேன் ஆயிருக்கு.